ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் வாட்டர் வேர்ல்டுக்கு. இது வந்து கெலனியா கிட்ட இருக்குது, பியகம ரோட்டில். ஸோ இங்கே வந்து அக்வாட்டிக் பார்க்குன்னு பேர்ட்ஸ் பார்க்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க உள்ள சுற்றி பார்க்கலாம். இதுதான் வந்து இந்த டிக்கெட் கவுண்டர். ஸோ டிக்கெட் எடுத்து தான் போகணும். நான் நினைக்கிற மாதிரி அதில் ப்ரைஸ் போட்டிருக்கு. அடல்ட்டுக்கு வந்து 450, சில்ட்ரனுக்கு வந்து 300. ஸோ பெரியாக்களுக்கு 450, சின்னாக்களுக்கு வந்து 300. ஸோ இதில் வந்து அக்வாட்டிக் பார்க்குக்கும் பேர்ட் பார்க்குக்கும் சேர்த்து இருக்குது டிக்கெட். ஸோ ரெண்டையும் நாங்கள் பார்க்கலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை சாட்டர்டே. ஸோ நல்ல ஒரு க்ரௌட் ஒன்று வந்திருக்கீங்க வித் சில்ட்ரன். ஸோ எல்லாம் வந்து அவங்களோட டே நல்லா ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இங்கே ஒரு சின்ன கேன்டீன் ஒன்றும் இருக்குது. வாஷ்ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஸோ எல்லாம் சின்னாக்களோட தான் வந்து இங்கே என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் உங்களோட டே வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ அடுத்தது நாங்கள் வந்து வாட்டர் டனலுக்கு போவோம். அங்கே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த சவுத் ஏஷியாலேயே ஃபஸ்ட்டாக பில்ட் பண்ண வாட்டர் டனல் இது. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் போக போகிறோம் சவுத் ஏஷியாஸ் ஃபர்ஸ்ட் அண்டர் வாட்டர் டனல் அக்வேரியம். இதில் லென்த் வந்து 30 feet. டோட்டல் லென்த் ஆஃப் த டேங்க் வந்து 47 feet. ஸோ இந்த டீட்டெயில் இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். எப்படி பில்ட் பண்ணண்டும் போட்டிருக்காங்க. இந்த அதர் டீட்டெயில்ஸும் இதில் இருக்குது. ஸோ நீங்கள் போஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். இதில் ஏதோ இந்த ஊற்றுப்பட்டுருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். நாங்கள் போக போகிறோம் அண்டர் வாட்டர் டனல். ஓகே, ஸோ இங்கே வந்து அவங்க சொல்கிறாங்க பிளாக் டிப் ஷாக்குன்ற ஃபிஷ் மட்டும்தான் இதில் போட்டிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நல்ல க்ரௌடாக இருக்குது.
சவுத் ஏஷியாவோட ஃபர்ஸ்ட் அண்டர் வாட்டர் டனல். ஸோ நிறைய ஃபிஷ் இதில் இல்லை. அந்த நான் சொன்ன மாதிரி பிளாக் டிப் ஷார்க்ன்றது மட்டும்தான் இதில் இருக்குது. நல்ல ஒரு பிளேஸ், நல்லா மெயின்டைன் பண்ணிட்டாங்க இதை. ஸோ நீங்களும் கூட ஃபேமிலியோட அந்த ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவாங்க. நிறைய ஷார்க் இருக்குது. நான் ஒரு 20 to 30 ஷார்க் போட்டிருக்காங்க நினைக்கிறேன். ஸோ இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் பேர்ட் பார்க். ஒன்று வச்சுருக்காங்க சின்னாக்களுக்கு சின்ன ஒரு போட் ரைட். ஸோ இது மேன்மேன் பாண்ட் உண்டு. வந்து பேர்ட்ஸுக்கு வந்து நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணலாம். ஸோ இதான் வந்து அந்த ஃபீடிங் டைம். இது வந்து ஃப்ரீ ஆக்டிவிட்டி. ஸோ யாருக்கும் வந்து கொடுக்க வேணாம் காசு அப்படிங்கிற கேட்டால் அதுதான் அவங்க மீன் பண்ணுறாங்க. இதில் கண்டிஷன்ஸ் போட்டுருக்காங்க.
ஒரு ஃப்ரீ ஆக்டிவிட்டி பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணலாம். இங்கே வந்தால் நீங்கள் இந்த ஃபீடிங் டைமுக்கு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி கூட இங்கே பிளானிங்கை ஷெட்யூல் பண்ணிக்கொள்ளுங்க.